வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒரு தவறு செய்தார், அது தெரிஞ்சு செய்தார், தேவன் என்றாலும் விடமாட்டேன் அப்படின்ற ஒரு பாடல் இருக்கிறது எம்ஜிஆர் படத்திலே. அதாவது, நான் என்ன மன்னிக்கிறதுக்கு பாஷாவா அப்படிமா, அது ஒரு அதே ஸ்பானில் சொல்கிறேன். நான் என்ன மன்னிக்கிறது சுத்த வெளியா? சுத்த வெளி தான் எல்லாத்தையும் மன்னிக்கும். கடவுள் இருக்குன்னு சொன்னாலும் மன்னிக்கும், கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் மன்னிக்கும், ஏழைன்னு சொன்னாலும் மன்னிக்கும், திருடன்னு சொன்னாலும் மன்னிக்கும். எல்லாத்தையும் பொறுத்து ரட்சித்து மன்னிப்பு என்கிற ஒரு வரம் பிரசாதத்தை அளித்து வருகிற அது சுத்த வெளி, மெய்ப்பொருள், ஆதி அனாதி வெட்ட வெளி. அதுதான் தெய்வம். அது எல்லாத்தையும் மன்னிக்கும். அதுதான் மிகப்பெரிய தாய் தந்தை. தாய் தந்தை குரு தெய்வம், தாய் தந்தை குரு தெய்வம், சுத்த வெளி. எல்லா ஆற்றலையும் உள்ளடக்கி கொண்டு பற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எல்லையற்றது, நிரந்தரமானது. எல்லாத்தையும் மன்னித்து ரட்சித்து, தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செஞ்சாலும், அறிஞ்சு செஞ்சாலும் அறியாமல் செஞ்சாலும் தக்க விளைவை கொடுத்து கொண்டு, நல்லவனாக இருந்தாலும் திருடனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் எல்லாத்தையும் மன்னித்து அவனுக்கு தகுந்த தண்டனை கொடுத்து வருகிற சுத்த வெளிதான் மன்னிப்பு. எனக்கு சுத்த வெளியே மன்னித்து காட்சி தருவாயாக. நான் என்ன மன்னிக்கிறதுக்குன்னா சுத்த வெளியா? இளையராஜா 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 நான் மன்னிக்க மாட்டேன். சுத்த வெளி மன்னிக்கிட்டோம். நான் என்ன சுத்த வெளியா? சுத்த வெளி தான் ஹீரோ, நான் வில்லன்.